ஒர்த்தபிளான ஒரு மெக்கானிக்கல் கீபோர்டு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் நாம் Zebronics Max Plus மெக்கானிக்கல் கீபோர்டை ஃபுல் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ அப்டேட்ஸ் உடனுக்குடன் வேணும்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. டிசைனை பொறுத்தவரை Zebronics Max Plus கீபோர்டு வந்து ரொம்ப நல்லாவே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான மெக்கானிக்கல் கேமிங் கீபோர்டாக வந்து இதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே Zebronics Max மெக்கானிக்கல் கீபோர்டு வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து இப்போ Max Plus அப்படிங்கிற இந்த கீபோர்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா இதில் வந்து நியூமரிக் கீபோர்டு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ வந்து இதோட டோட்டல் கீஸ் வந்து 104 கீஸ் வந்து மொத்தம் வந்து டோட்டலாக இருக்குது இந்த கீபோர்டில். கீபோர்டோட பில்ட் குவாலிட்டி வந்து ரொம்ப ஸ்டெடியாக வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இதோட வெயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1.27 கிலோகிராம் வந்து இருக்குது. ஸோ வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஹெவியான கீபோர்டாக இருக்குது. நம்ம ஒரு கேம் விளாட்றப்பையோ இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணுறப்பையோ வந்து ரொம்பவே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஃபீலிங் நமக்கு கிடைக்கிது. கீபோர்டோட குவாலிட்டியை பொறுத்தளவில் ரொம்பவே வந்து சூப்பரான குவாலிட்டின்னு சொல்லலாம். அதில் யூஸ் பண்ணியிருக்க அந்த பிளாஸ்டிக் எல்லாமே வந்து ரொம்பவே தரமாக இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த ஸ்டாண்டில் யூஸ் பண்ணியிருக்க பிளாஸ்டிக்கும் வந்து ரொம்பவே வந்து நல்லா ஹெவி பிளாஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. அதில் கொடுத்துருக்க யூஎஸ்பி போர்ட்டும் வந்து ரொம்பவே குவாலிட்டியான போர்ட்டாக கொடுத்துருக்காங்க. கோல்டு பிளேட் பண்ணியிருக்காங்க. Zebronics Max Plus கீபோர்டில் ஹை குவாலிட்டி ப்ளூ கலர் மெக்கானிக்கல் கீபோர்ட் சுவிட்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சுவிட்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான கேமிங் கீபோர்ட்ஸில் வர்ற சுவிட்சஸ். ஸோ வந்து இதோட குவாலிட்டியும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கீ கேப்ஸும் வந்து டபுள் இன்ஜெக்ஷன் கீ கேப்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கீ கேப்ஸை பொறுத்தளவில் இதோட டியூரபிலிட்டி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். குவாலிட்டி வைஸ் கீ கேப்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்தாலும் அதில் எழுதியிருக்கிற ஃபாண்ட்ஸ் வந்து கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து இதில் வந்து ஒரு ட்ராபேக்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுடைய கீ கேப்ஸை நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து வேறு கீ கேப்ஸை வந்து இதில் வந்து ஈஸியாக வந்து மாற்றிக்கவும் முடியும். அடுத்ததாக இந்த கீபோர்டில் இருக்கிற ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னா இதில் இருக்க மல்டி கலர் எல்இடி லைட்டிங். இந்த லைட்டிங் வந்து இந்த கீபோர்டை வந்து பார்க்குறதுக்கு வந்து மிகவும் வந்து ரொம்ப அழகான ஒரு கீபோர்டாக வந்து நமக்கு மாற்றி தருது. இந்த எல்இடி கலர் லைட்ஸை வந்து நம்ம வந்து பேட்டர்ன் அடிப்படையில் வந்து மாற்றிக்க முடியும். அதற்கென சில ஹாட் கீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஹாட் கீஸை வந்து ஃபங்க்ஷன் கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த ஹாட் கீயை வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த பேட்டர்ன்ஸ் வந்து வேறு பேட்டர்னுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த கீபோர்டில் மொத்தம் வந்து 12 ஹாட் கீஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபங்க்ஷன் கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய 12 ஹாட் கீஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மை கம்ப்யூட்டர், சர்ச்சு, கால்குலேட்டர், மியூசிக், நெக்ஸ்ட் ட்ராக்கை மாற்றுறது, மியூட் பண்ணுறது, வால்யூம் ஏற்றுறது, இந்த மாதிரி நிறையா ஹாட் கீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது. கீபோர்டோட பெர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்லணும்னா ரொம்பவே வந்து ஃபாஸ்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். மற்ற கீபோர்ட்ஸில் இருக்கிற மாதிரி இன்புட் லேக் வந்து இதில் வந்து 0% தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து ரொம்பவே வந்து ஃபாஸ்ட்டாக வந்து டைப் பண்ண முடியும். டைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம அந்த கிளிக் பண்ணும்போது ஒரு இதுலேயும் சவுண்டு வருது, அந்த ஆடியபிள் சவுண்டு. அதுவும் வந்து டைப் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு கீஸ்க்கு இடையில் வந்து கரெக்டான கேப்ஸ் இருக்கிறதுனால ரொம்பவே கன்சிஸ்டன்சியாக இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வந்து வேறு ஏதாவது நம்ம டைப் பண்ணுற விஷயங்கள் வந்து ரொம்பவே அக்யூரேட்டாகவும் நம்மளால் டைப் பண்ண முடியுது. பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கணும், கொடுக்குற காசுக்கு வேல்யூவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த Zebronics Max Plus கீபோர்டை நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இது வந்து எந்த விதத்துலேயும் வந்து குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாமல் ரொம்பவே சூப்பராக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதோட பெர்ஃபார்மன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த கீபோர்டை வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து 3000 ரூபாய் விலையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட பர்ச்சேஸ் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதன் மூலமாக கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். நான் ஜான் சந்தோஷ் ஃபார் தமிழ் டுடே.